இன்னைக்கு நம்ம சரவணா எம்பாசில எல்ஜி பிராண்ட்ல இருந்து ஃப்ரிட்ஜ் தான் பார்க்க போறோம். இதுல சிங்கிள் டோர் பாத்தீங்கன்னா 185 லிட்டர்ல இருந்து 270 லிட்டர் வரைக்கும் இருக்கு. டபுள் டோர் 240 லிட்டர்ல இருந்து 590 லிட்டர் வரைக்கும் இருக்கு. இந்த ஃப்ரிட்ஜ்ல லேட்டஸ்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர் இருக்கறனால ஈபி பில்லும் கம்மியா தான் வரும். அண்ட் இந்த ப்ராடக்ட்டுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி கொடுத்திருக்காங்க. இந்த எல்ஜி பிராண்ட்ல 30 டிசைன்ஸ் வரைக்கும் கொடுத்திருக்காங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா சிவன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்க நம்ம சரவணா எம்பசிக்கு வாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரவணா எம்பசி, வீட்டு உபயோகப் பொருட்களின் தூதரகம்.